Hello friends, welcome back to Aalan Pets. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படினா நம்ம கிட்ட கொஞ்சம் ஆப்பிரிக்கன் லவ் பேர்ட் இருக்கு, கொஞ்சம் காக்டெயில் இருக்கு. அதுக்கு அப்புறம் காக்டெயிலோட ஹேண்ட் பேர்ட் சிக் இருக்கு. அது வந்து ஆப்பிரிக்கன் லவ் பேர்ட்ல லுட்டினோ இருக்கு. அதுக்கு அப்புறம் வந்து ப்ளூ மாஸ்க் இருக்கு, கிரீன் ஃபிஷரும் இருக்கு. அதுக்கு அப்புறம் வந்து நம்ம கிட்ட இருக்க காக்டெயில பாத்தீங்கன்னா காக்டெயில லுட்டினோ பேல் தான் இருக்கு. அதுக்கு அப்புறம் ஒரு அல்பினோ இருக்கு. அதுக்கு அப்புறம் ஹேண்ட் பேர்ட் சிக்ல பாத்தீங்கன்னா கிரே இருக்கு, ஒயிட் பேஸ்ல ரெண்டு சிக் இருக்கு. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இது வந்து அல்பினோ காக்டெயில் வந்து நல்ல ஆக்டிவாக நல்ல செல்ஃபீட்டெல்லாம் ஆனது. இதை வந்து 3 மாதம் ஆச்சுது இதோட ஏஜும். இது வந்து நம்மள்கிட்ட ஒரு பீஸ் தான் இருக்குது. இது வந்து நம்மள்ட்ட லுட்டினோ பேல் 5 பீஸ் இருக்குது நம்மள்ட்ட டோட்டலாக. அதில் வந்து இது வந்து ஒரு 2 பீஸ். பேலன்ஸ் வந்து இது முதல் காமிச்சது இதுவும் ஒரே தான், 2 பீஸ் இருக்குது. பேலன்ஸ் வந்து இன்னொரு கேஸ் இருக்குது. இது வந்து இந்த பேலன்ஸ் 3 பீஸ் இதில் இருக்குது. டோட்டலாக நம்மக்கிட்ட 5 பீஸ் இருக்குது. லாட்டாக எடுத்திங்கன்னா நம்ம டிரான்ஸ்போர்ட்டேஷனெல்லாம் அனுப்பி வைக்கலாம். சிங்கிள் பீஸுன்னு ஒரு பீஸ் அந்த மாதிரி 2 பீஸ் அந்த மாதிரிலாம் கேட்டிங்கன்னா டிரான்ஸ்போர்ட் பண்ண மாட்டோம். இப்போ தமிழ்நாடு கேரளா 2 ஏரியாவுக்கும் டிரான்ஸ்போர்ட்டேஷன் வசதி இருக்குது. இதோட ஏஜ் பார்த்திங்கன்னா காக்டெயில் வந்து எல்லாமே வந்து 3 மாதம் அந்த மாதிரி தான் ஏஜ். இதுக்கு டிஎன்ஏ எதுவுமே கிடையாது. மேல் ஃபீமேல் வந்து ஐடென்டிஃபை பண்ணலை. அதுக்கப்புறம் ஆப்ரிக்கன் லவ் பேர்டில் வந்து நம்மக்கிட்ட ஒரு 4 பீஸ் இருக்குது. இது வந்து 2 ப்ளூ மாஸ்க் ரெண்டுமே வந்து மெயில். லுட்டினோ பீச் பார்த்திங்கன்னா மெயிலும் ஃபீமேலும். லுட்டினோ பீச் வந்து அது ரெண்டுமே பேர். எல்லாத்துக்குமே டிஎன்ஏ இருக்குது. இதோட ஏஜ் பார்த்திங்கன்னா 6 மந்த் ஆயிடுச்சு. அஞ்சு பீஸ் வந்து ஹேண்ட் பேர்ட் சிக் இருக்குது. இதில் வந்து கிரே இருக்குது. அதுக்கப்புறம் வந்து 2 ஒயிட் பேஸ் இருக்குது. இது வந்து கிரே, இது வந்து ஒயிட் பேஸ், பான் ஒயிட் பேஸு. அதுக்கப்புறம் இது வந்து கிரே தான், இதுவும் கிரே. இது வந்து இதுவும் ஒயிட் பேஸ். இந்த ரெண்டும் வந்து ஒயிட் பேஸ். இது வந்து கிரே, இது வந்து 2 கிரே. அப்படின்னா 3 கிரேவும் 2 ஒயிட் பேஸும் இருக்குது. இது வந்து ஒயிட் பேஸ், பான் ஒயிட் பேஸ். எல்லாமே நல்லா ஆக்டிவாக இருக்குது, நல்லாயிருக்கு.